வாட்டர் ஹீட்டரில் மொத்தம் 2 டைப் இருக்குது. எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர், சோலார் வாட்டர் ஹீட்டர். இதோட பேர்லேருந்தே உங்களுக்கு அதோட மீனிங் தெரியும். ஸோ அதனால் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல. எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டரில் இன்னும் 2 டைப் இருக்குது. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரோட கெப்பாசிட்டி 1 to 6 லிட்டர்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கும். இந்த டைப் ஆஃப் வாட்டர் ஹீட்டர் கிச்சன் அண்ட் ஸ்மால் சைஸ் ஆஃப் பாத்ரூம்க்கு யூஸ் ஆகும். இதோட ஹீட்டிங் டைம் மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தான் இருக்கும். அடுத்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். இதோட ஸ்டார்டிங் கெப்பாசிட்டியே 6 லிட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்கும். இந்த டைப் ஆஃப் வாட்டர் ஹீட்டரில் ஒரு இன்பில்ட் ஸ்டோரேஜ் டேங்க் கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி தண்ணியை ஹீட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இது ஷவர் பாத், பக்கெட் பாத் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இதோட ஹீட்டிங் டைம் 10 மினிட்ஸ்லேருந்து அதோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். அடுத்து நம்ம பார்க்கறது கெப்பாசிட்டி. ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரில் மேஜராக 3 கெப்பாசிட்டியில் தான் அவைலபிளாக இருக்குது. 10 லிட்டர், 15 லிட்டர், 25 லிட்டர். உங்கள் வீட்டில் 2 பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் 10 லிட்டர் வாட்டர் ஹீட்டரை கன்சிடர் பண்ணலாம். 3லேருந்து 4 பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் 15 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற வாட்டர் ஹீட்டரை கன்சிடர் பண்ணிக்கலாம். மோர் தென் 4 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலியில் 25 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கிறத கன்சிடர் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கெப்பாசிட்டியில் இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கெப்பாசிட்டி அதிகமாக அதோட எலக்ட்ரிசிட்டியும் அதிகமாக கன்சியூம் பண்ணும். ஜென்ரலாக வாட்டர் ஹீட்டரோட ஸ்டோரேஜ் டேங்க் 3 மெட்டீரியலை தான் கிரியேட் பண்ணுவாங்க. காப்பர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், தெர்மோபிளாஸ்டிக்.